வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா 10 நிமிடத்தில் சுவையான சிக்கன் கிரேவி செய்கிறது எப்படின்றதை தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, தக்காளி கொஞ்சம், இஞ்சி, பூண்டு. இதுதான் இதற்கு தேவையான பொருட்கள். இதுதான். இப்போ பாருங்கள், இஞ்சி நல்லா ஒரு லெமன் சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பூண்டு ஒரு 2 பூண்டு நல்லா உரித்து கழுவி அதையும் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு இதையும் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் அதில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் புதினா இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த புதினா இலை அதையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க அரைக்கிறதுல. கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் மிளகு, கொஞ்சம் மிளகு பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்களேன் மிளகு கொஞ்சம். அப்புறம் கொஞ்சம் சீரகம் அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், முதல்ல 100 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், முதல்ல சோம்பு நல்லா 2 ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் பிரியாணி இலை நல்லா இப்படி உடச்சி இப்படி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2 இலை போட்டிங்கன்னா போதும், சும்மா வாசனைக்கு தானே. நல்லா 2 இலை போட்டுக்கிறோம். அப்புறம் பட்டை கொஞ்சம் சின்ன பட்டை ஒன்று போட்டுக்கோங்க, சும்மா வாசனைக்கு. இதான் உடச்சி போடுங்க, இல்லை அப்படியே கூட போடலாம். பிரியாணி இதில் 2 சும்மா வாசனைக்கு, சும்மா நான் 2 போடுறேன். போட்டால் போடலாம், உங்கள் ஆப்ஷன் தான், ஆப்ஷனல் தான் இதெல்லாம். பட்டை லவங்க சோம்பு போட்டிங்கன்னா போதும். இதெல்லாம் வந்து சும்மா நான் வாசனைக்காக நான் போடுறேன். நீங்கள் போட்டால் போடுங்க, இல்லாட்டியும் போடாமையும் செய்யலாம். இது லவங்கம் கொஞ்சம், ஒரு 7-8 லவங்கம் நல்லா வணங்கட்டும். இதை பாருங்கப்பா, இதை வணக்கிட்டிங்களா? இப்போ வெங்காயம் அப்படியே கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் அதையும் வணக்கி எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்கப்பா. 1 கிலோ கறி வாங்கியிருக்கோம். 1 கிலோ கறியை நல்லா கழுவி 1க்கு 2 தடவை கழுவி எடுத்திருக்கேன். 2 லெக் பீஸு வாங்கிட்டு வந்திருக்காரு. என் பையனுக்கு லெக் பீஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு 2 லெக் பீஸும் அதிலே போட்டுக்கிறேன் நான். இப்போ இந்த நல்லா கழுவிய கோழியை வந்து அந்த வெங்காயத்திலே போட்டு நல்லா வறுக்கணும். என்னன்னா தண்ணி விடுங்க, அதுதான். அந்த தண்ணி இருக்கிற அளவுக்கு நல்லா வணக்குனிங்கன்னா நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் உடனே செஞ்சிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வராது. நல்லா அந்த தண்ணி வந்து விடும். இப்போ வணக்க அந்த ஹீட்டுக்கு தண்ணி விடும். அந்த தண்ணி விடுது பார்த்தீங்களா, அதெல்லாம் இழுத்த பிறகு அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு வணக்கலாம். ஸ்டார்ட். பாருங்கங்க, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு, அது வேகிறதுக்காக. பாருங்கள், அந்த கறிக்கு தகுந்த அளவு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இதை நல்லா பாருங்கள், நல்லா அந்த தண்ணி பாருங்கள், அந்த தண்ணி ட்ரை ஆகணும். அந்த தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு பாருங்கள். இப்போ கறி நல்லா வணங்கிடுச்சு. இப்போது இந்த மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சிலாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ எடுத்து கொட்டி அதையும் நல்லா அந்த கறியோடையே மிக்ஸ் பண்ணி வணக்கிக்கலாம். அடுத்தது தக்காளி போட்டுக்கணுங்க. பாருங்கள், தக்காளி ஒரு 4 பழம் 5 பழம் அது போட்டு அதையும் வணக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்படி தான் நல்லா வணங்கணும்.
நல்லா வணங்கட்டு. தக்காளியும் நல்லா வணங்கினோடனே நம்ம தண்ணி ஊற்றலாம். அப்போதான் நல்லா டேஸ்ட்டு. வாசனையே செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே பாருங்கள், நல்லா வாசம் செம ஸ்மெல் வருது பாருங்கள். அடுத்தது மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அதை ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். பாருங்கள், அந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி கிளறிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் கொஞ்சம் கறி மசால் தூள் இருந்தால் போட்டால் போடலாம், உங்கள் ஆப்ஷனல் தான் இதெல்லாம். கறி மசால் தூள் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி அந்த ஸ்மெல் அதே கூட போதும். இது சும்மா வாசனைக்கு தான் நான் கறி மசால் தூள் சும்மா 2 ஸ்பூன் சேர்க்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போயே சாப்பிட்லான்ற அளவுக்கு இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை கிளறிட்டு என்னால் 2 நாளாக வீடியோ போட முடியலைங்க, சாரி. வீட்டில் ஒரு கிரில் வேலை இருந்தது, அதனால் போட முடில, சாரிங்க. இனிமேல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போடுவேன். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கும் போது இங்கே பாருங்க, 1 கிளாஸ் தண்ணி, 1 கிளாஸ் கூட வேணாம், இப்படி 1/2 கிளாஸு ஊற்றி அதை நல்லா கிளறுங்க. உப்பு நம்ம அப்போ வந்து கறிக்கு தேவையான அளவு தான் போட்டோம் இல்லையா, இன்னும் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு, இன்னும் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு கிளறி மூடி வச்சிடலாம். பாருங்கப்பா, இந்த மாதிரி நல்லா கொதிக்குதா, நல்லா மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ பாருப்பா, விசில் போட்டோம். 1 விசில் வச்சா போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டோம், அப்புறம் கறி மசால் தூள் போட்டோம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருப்பீங்க, கறி மசால் தூள் 2 ஸ்பூன் போட சொன்னேன். உங்களுக்கு காரம் போதுன்னா அதோட விட்டுடலாம். இல்லை நாங்கள் காரம் நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னா இன்னும் ஒரு 1/2 ஸ்பூன் வர மிளகாத்தூள் போடுங்க, நல்லாயிருக்கும், காரம் சாரமாக நல்லாயிருக்கும். இல்லை எங்களுக்கு அந்த காரமே போதுன்னா விட்டுருங்க. அவ்வளோதான்ப்பா. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. சுவையான கோழிக்கறி கிரேவி ரெடி. பாருங்கள், இதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது, ஒன்றுமே வேலை இல்லை. வெங்காய தக்காளி வணக்கிட்டு அந்த அரைச்சதை எடுத்து ஊற்றி 1 விசில் விட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான். ஒரு கொதிச்சோடனே இறக்கிட வேண்டியதான். பாருங்கள்.